हेलो गैस इनके वीडियो वो एनमैप अब रोम वो एपी कंप्लीट पड़े अब पाकलो एनमैप अब जस्ट और टूल और नेटवर्क स्कैनिंग टूल अभी वो पेनिट्रेशन टेस्ट पड़ेपो कंपा इत टूल वो रोमुख यूस्फुला टारेट नम्बर हेक् पड़ ट्रे पड़पो फर्स्ट स्टेप पोर्ट्सा सर्वरे वो पोर्ट्सा रन पड़ा अंड अंदप आफ सर्वर अब अंत इंफर्मेशन अद सर्वरे वो हेक् पड़म इंफर्मेशनक नम यूस पड़े टूल एनमैप एनमैप वो रोमे और यूस्फुला टूल फर्स्ट स्टार्टिंग वो नम्बर पाकपर अंड अदा नहीं जस्ट अंत डैशबोर्ड पेज पड़ी ट्रे हेक् मेल पे डैशबोर्ड अब क्लिक पड़ी अब इतना उंग फर्स्ट पेजा ट्रे हेक् मे कोजा वेलकम पेज इतना नम्बर वेलकम रूम वो लास्ट लास्ट वीडियो कंप्लीट पड़ो अंड अग ना रूम्स वो इंट्रडक्टरी रिसर्चिंग रूम वो नहीं ओन ट्रे पड़ूंग बिकॉज इत वो नम्बर एपी ओन रिसर्च पड़ी सल्यूशन कैपिटे अब पता लिनक्स वो मैन अब कमेंड यूस पड़ी एपी हेल्प पेजस् अब कमेंडो आर्क्यूमेंट्स अूस अब पाक मैन அதுக்கப்புறம் vulnerability search-க்கு வந்து exploit DB NV இதுஃபுல்லா நீங்க ரீட் பண்ணி பாருங்க because கண்டிப்பா இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் சோ அதனால இதோட வாக் த்ரூ பார்க்க போறது இல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போற வாக் த்ரூ வந்து nmap போறது சோ nmap வந்து ஜஸ்ட் ஒரு டூல் தான் நான் சொன்ன மாதிரி இது நீங்க ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிருப்பீங்க மோஸ்ட்லி நீங்க காலி இல்லனா parrot OS ஏதாவது இந்த மாதிரி हेकिंग से लिनक्स डिस्ट्रो यूस पड़ रही अब कंपा बिल्टन अभी उबंटो इतमी वे लिनक्स फ्लेवर यूस पड़ रही अब अभी इंस्टा पड़े अब जस्ट नेट सर्च पड़ी इंस्टा पाको सो इतनी आलरे एनमैप इंस्टा पड़ी अब असमशन वीडियो कंटिन्यू पड़ा ओके इत फर्स्ट नम्बर एनमैप रूम ओपन पड़ोम एक्सेस मटेरियल फर्स्ट वो नम्बर जॉइन पड़नों सो अ जॉइन रूम अब बटन वो प्रेस पड़े अंड अदा इन विषय ओके इनको एपी कनेक्ट पड़े विपिएन कनेक्ट पड़े अब जस्ट अंत होम पेजु पेको लेफ्ट पाती की मोर् ओपन विपिएन अब ओपन पड़को इो ओपन विपिएन ओपन पड़ी डाउनलोड मई कॉन्फ़िगरेशन फाइल अंड क्लिक पड़को सपोज ईओ सर्वर रेगुलर टू वर्क आगे अब जस्ट सर्वर मैं ट्रे पड़ेंगे बिकॉज एरर 404 वह once डाउनलोड पड़को शो इन फोलडर को once फैले डाउनलोड पड़ी अब अंत फोलडर ओपन पड़को इन इंटू द टीवी ट्रे हेक् मे अब फोलडर क्रियेट पड़े अद इंटू द टीवी डाट ओपन विपिएन इंतर टर्मिनल ओपन पड़े sudo ओपन विपिएन अदको ओविपिएन फैल इन डनलोड पड़े डनलोड पड़ा इंट्रडिस्ट पासवे ट्रे पड़े ओके अदको इनिशियलाइजेशन सीक्वेंस कंप्लीटेड सो इत ब्राउज़र को तुरंत वनको वह पेज रिफ्रेश पड़ी अब ओके इंटरनल वर्चुअल अड्रेस कनेक्ट आो आईपी अड्रेस अब करेक्टा कनेक्ट पड़िटी अब अर्थम सो पेज जस्ट क्लोज पड़ी ओके नम्बर आलरे डिप्ला ओके एनमैप रूम वो इं डिप्ला नमक इन वन हवर टाइम आईपी अड्रेस वर्द टू मिनट्स आगे सो ओके नम्बर डिप्ला कंप्लीट पड़ोटी टिक नेक्स्ट वो एमएप क्विज को पोल शॉर्ट क्विज ऑन मोर यूज़फुल स्विचेस दैट वी कैन एनमैप ओके फर्स्ट वो वरला फर्स्ट हाउ डू यू एक्सेस दिस हेल्प मेनू सो एनमैप नम्बर हेल्प मेनू एक्सेस पड़े एपी अब कटर and அதுக்கு வந்துட்டு நம்ம just ஒரு new terminal open பண்ணிக்கிறேன் okay nmap -h அப்படிங்கற command கொடுத்தோம் அப்படினா okay இந்த command க்கு மட்டும் இல்ல mostly linux ல இருக்க எல்லா command க்கும் இந்த -h அப்படிங்கறது வந்து ஒரு ஒரு help page வந்து open பண்ணோம் so இப்போ இங்க பார்க்கலாம் nmap -h அப்படினு சொல்லி போட்டோம் என்னென்ன இதெல்லாம் பாத்துக்கினா usage என்ன அப்புறம் nmap ோட version என்ன இது வந்து எதை எதுக்குலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றது வந்து ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி வந்திருக்கு சோ -h என்டர் சப்மிட் பண்ணோம் அப்படினா சோ सपोज இது உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாவே தெரியல இப்போ உங்களுக்கு லினக்ஸ்ல இன்ட்ரோடக்ஷனே இல்ல அப்படினா நீங்க இந்த லினக்ஸ் ரூம் வந்து ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணிருங்க இந்த லேர்ன் லினக்ஸ் அப்படிங்கற ஒரு ரூம் இருக்கும் கொஞ்சம் பெரிய ரூம் தான் பட் இருந்தாலும் ட்ரை பண்ணி கம்ப்ளீட் பண்ணிங்க
அப்படி இல்லைனாலும் இங்கே பக்கத்துல ஹிண்ட் இருக்கு, ஹிண்ட் கொடுத்தீங்கனாலும் த ஆன்சர் ஃபார் திஸ் ஒன் இஸ் டேஷ் ஹெச். ஸோ அவங்களே வந்துட்டு ஆல்ரெடி ஆன்சர் கொடுத்துட்டாங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்ப்போம். ஆஃபன் ரிஃபர் டு அஸ் டெல் ஸ்கேன் விச் இஸ் த ஃபர்ஸ்ட் விச் ரிலேட்டட் டு சின் ஸ்கேன். ஸோ சின் ஸ்கேனுக்கான ஆப்ஷன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அண்ட் இதில் இப்போ நம்ம லைனாக பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னா சின்ஸ் ஓகே ஓகே ஸ்கேனிங் டெக்னிக்ஸில் டிசிபி சின் அப்படின்றதா சின் ஸ்கேன். ஸோ டேஷ் எஸ்எஸ் அப்படின்றதா சின் ஸ்கேனோட. ஸோ டேஷ் எஸ்எஸ் சப்மிட் பண்ணோம் அப்படின்னா ஓகே சப்மிட் ஓகே நாட் குவைட் அஸ் ஃபுல் எஸ் பட் ஹவுஸ் யூடிபி ஸ்கேன். ஸோ யூடிபி ஸ்கேன் இதிலே அப்படியே சர்ச் பண்ணோம் அப்படின்னா நெக்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இருக்குது டேஷ் எஸ்யூ யூடிபி ஸ்கேன். ஸோ டேஷ் எஸ்யூ சப்மிட் ஓகே. ஸோ அதுவும் கரெக்ட் தான். நெக்ஸ்ட் வந்து வாட் அபவுட் த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் டிடெக்ஷன் அண்ட் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் டிடெக்ஷன் இங்கே பார்த்தீங்கன்னா ஓகே ஓஎஸ் டிடெக்ஷன் அப்படின்றதான் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் டிடெக்ஷன். டேஷ் கேபிட்டல் ஜீரோ சாரி கேபிட்டல் ஓ கொடுத்தோம் அப்படின்னா எனபிள் ஓஎஸ் டிடெக்ஷன். ஸோ டேஷ் கேபிட்டல் ஓ சப்மிட் ஓகே. ஹவ் அபவுட் த சர்வீஸ் வெர்ஷன் டிடெக்ஷன் சர்வீஸ் வெர்ஷன் டிடெக்ட் பண்ணுறதுக்கு என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே இருக்குது ப்ரோப் த சர்வீஸ் ஆர் வெர்ஷன் டிடெக்ஷன் அப்படின்ட்டு ஓப்பன் போஸ்ட் டு டிட்டர்மைன் தர் வெர்ஷன் இன்ஃபோக்கு வந்து எஸ்வி. ஸோ டேஷ் எஸ்வி சப்மிட் ஓகே அது கரெக்ட் தான். மோஸ்ட் பீப்புள் லைக் டு சி சம் ஆக்சுவலி டூயிங் திங்ஸ். வாட் இஸ் த வெர்போசிட்டி ஃப்ளாக்? ஸோ வெர்போசிட்டி அப்படின்னா என்னென்னா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி அதாவது ஸ்கேன் பண்ணும்போது என்மாப் வந்து பிரிண்ட் பண்ணிகிட்டே இருக்கும். நான் இப்போ இப்போ இந்த ஸ்டேஜ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்குது அப்படின்னு சொல்லி கான்ஸ்டண்ட்டாக வந்து ஒரு அவுட்புட் கொடுத்துட்டே இருக்கும். அதை வந்து நம்ம அவுட்புட் செக்ஷனில் பார்க்கணும். ஸோ இங்கே இருக்குது டேஷ் இன்க்ரீஸ் வெர்போசிட்டி யூஸ் டேஷ் விவி. வெறும் டேஷ் வி கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லும். டேஷ் விவி யூஸ் பண்ணோம்னா இன்னும் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லும். ஸோ அதுதான் இப்போ வந்து டேஷ் வி சப்மிட் ஓகே. ஸோ அந்த நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இருக்கும் வெரி வெர்போசி, அதுக்கு நான் ப்ரீவியஸாக சொன்ன மாதிரி தான் டேஷ் விவி கொடுத்துருக்கோம் அண்ட் அது சப்மிட் ஓகே. நெக்ஸ்ட் வந்து சம்டைம்ஸ் சேவிங் த அவுட்புட் காமன் டாக்குமெண்ட் வெரிஃபை. ஹவு டு வி சேவ் அவுட்புட் இன் எக்ஸ்எம்எல் ஃபார்மெட்? இப்போது சப்போஸ் பண்ண ஸ்கேன் வந்து இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி டெர்மினலில் தான் அவுட்புட்டாக வரும். பட் இதை வந்து நம்ம லேட்டராக ரெஃபர் பண்ணோம் அப்படின்னா டெர்மினலில் போய் பார்க்க முடியாது. ஸோ அவுட்புட்டை வந்து ஒரு ஃபைலில் சேவ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம எப்போ வேணாலும் அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணி ஸ்கேன் ரிப்போர்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கு வந்து அவுட்புட்டில் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் அவுட்புட் த ஸ்கேன் இன் ஃபர்ஸ்ட் வந்து நார்மல் மோட் அதாவது ஓஎன், செகண்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எம்எல் அதாவது ஓஎக்ஸ். ஸோ டேஷ் ஓஎக்ஸ் கேபிட்டல் எக்ஸ் ஓகே சப்மிட் ஓகே. நெக்ஸ்ட் வந்து அக்ரெசிவ் ஸ்கேன்ஸ் கேன் பி நைஸ் அதர் ஸ்கேன்ஸ் ஜஸ்ட் ஆர் அண்ட் கெட்டிங் த அவுட்புட் யூ வாண்ட் ரியலி ஓகே. அக்ரெசிவாக ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னா என்ன என்ன யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம இங்கே ஹிண்ட் பார்த்தோம் அப்படின்னா த லிஸ்டட் அண்டர் த மிஸ்க் செக்ஷன் எனேபிள்ஸ் ப்ரெட்டி மச் எவ்ரி திங். ஸோ டேஷ் ஏ அப்படின்றது தான் இருக்கும். ஸோ இதுக்கும் நம்ம இது வழியாகவே பார்ப்போம். மிஸ்க் அப்படின்ற செக்ஷனுக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா டேஷ் ஏ எனேபிள் ஓஎஸ் டிடெக்ஷன் வெர்ஷன் டிடெக்ஷன் ஸ்கிரிப்ட் ஸ்கேனிங் ட்ரேஸ் ரவுட். ஸோ பேசிக்காக இது என்மேப்பில் இருக்கிற மோஸ்ட் ஃபீச்சர்ஸை வந்து இது யூஸ் பண்ணி ஸ்கேன் பண்ணுவோம். அதாவது நம்ம ரொம்ப அக்ரெசிவாக ஸ்கேன் பண்ணுவோம். ஸோ அதனால தான் டேஷ் ஏ. ஸோ அதனால் டேஷ் கேபிட்டல் ஏ சப்மிட் ஓகே. நெக்ஸ்ட் வந்து ஹவு டு வை செட் த டைமிங் மேக்ஸ் லெவல் சம்டைம்ஸ் கால் இன்சேன் ஓகே. டைமிங் அப்படின்ற ஆப்ஷனுக்கு வருவோம். ஸோ இப்போ இங்கே டைமிங் அண்ட் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது இருக்குது ஓகே. இப்போ இங்கே பார்த்தோம் அப்படின்னா T0 T5 வரைக்கும் நம்ம செட் பண்ணிக்கலாம். ஸோ அக்ரெஸ் ஸோ இன்சேன் அப்படின்றது மேக்ஸிமம் டைமிங் லெவல் வந்து T5. அதனால் நம்ம டேஷ் T5 அப்படின்னு சொல்லி கொடுத்து சப்மிட் பண்ணுறோம். T0 வந்து கொஞ்சம் லோ லெவல் ஸ்கேனிங், T5 வந்து கொஞ்சம் இன்சேன் ஸ்கேனிங் அப்படின்னு அதாவது ரொம்ப ஸ்பீடாக ஸ்கேன் பண்ணும். வாட் அபவுட் இஃப் ஐ வாண்ட் டு ஸ்கேன் அ ஸ்பெசிஃபிக் போர்ட்? ஒரு ஸ்பெசிஃபிக் போர்ட்டை மட்டும் ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்றது க்வெஸ்டின். ஸோ அதுக்கு வந்துட்டு இங்கே போர்ட் ஸ்பெசிஃபிகேஷன் அண்ட் ஸ்கேனிங் ஆர்டரில் பாருங்கள். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னாலே வெறும் டேஷ் பி கொடுத்துட்டு என்ன போர்ட் நம்பர் வேணுமோ அந்த போர்ட் நம்பர் கொடுக்கலாம். ஸோ அதனால் நம்ம வெறும் டேஷ் பி அப்படின்றது மட்டும் கொடுத்து சப்மிட் கொடுத்துடலாம் ஓகே. How about if I want to scan every port? எல்லா போர்ட்டையும் ஸ்கேன் பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்றத இங்கே பார்ப்போம். அண்ட் இங்கே வந்து நமக்கு கிளியராக தெரியல. இங்கே வந்து ஜஸ்ட் வெறும் போர்ட் தான் கொடுத்துருக்காங்க. மேபி இது ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட ஓகே ஸ்னேன் எக்ஸ்க்ளூட் ஆல் போர்ட்ஸ் ஓகே. ஸோ எல்லா போர்ட்டையும் ஸ்கேன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி
இந்த பேஜில் இல்லை. ஸோ என்மேப் டேஷ் ஹெச்சில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக டாக்குமெண்டேஷன் வந்து இல்லை அப்படின்னா, பிகாஸ் டேஷ் ஹெல்ப் டேஷ் ஹெச்ன்ற கமாண்ட் வந்து ஜஸ்ட் ஒரு ஹெல்ப் கமாண்ட் தான். நீங்கள் ஜஸ்ட் இன்னொரு இது டெர்மினல் ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ வந்து மேன் கமாண்ட் யூஸ் பண்ணுங்கள். மேன் என்மேப் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு என்டர் பண்ணிங்க அப்படின்னா, இது வந்து இன்னும் ஒரு ஒரு மேனுவல் பேஜே வந்து ஓப்பன் பண்ணும். இந்த இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், என்மேப் ரெஃபரன்ஸ் கைடு அப்படின்ட்டு. இதை விட இப்போது இது வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டு ஹெல்ப் கைடு மாதிரி வச்சுக்கோங்க. இதில் வந்து பேசிக்காக என்மேப்பை பற்றி எல்லாமே இருக்கும். ஸோ இப்போ இதில் வந்து நம்ம போர்ட் ஸ்கேனிங்க்கு வருவோம். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அதே டேஷ் பி தான் கொடுத்துருக்காங்க. போர்ட் ரேஞ்ச் வந்து ஒரு ஸ்பெசிஃபைடு போர்ட் ரேஞ்சஸ் வந்து ஸ்கேன் பண்ணுறதுக்கு அப்படின்ட்டு. இப்போ இதிலேயே ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்தோன்னா, ஸோ யூ கேன் ஸ்பெசிஃபை டேஷ் பி டேஷ் டு ஸ்கேன் போர்ட்ஸ் ஃப்ரம் 1 through 65535. ஸோ டேஷ் பி டேஷ் கொடுத்தோம் அப்படின்னா எல்லா போர்ட்டையும் அது ஸ்கேன் பண்ணும். போர்ட் நம்பர் ஒன்லேருந்து 65535 வரைக்கும். இது ஏன் அப்படின்னா, என்மேப் வந்து நம்ம ஜஸ்ட் நார்மலாக ஸ்கேன் பண்ணும்போது அது எல்லா போர்ட்டையும் ஸ்கேன் பண்ணாது. ஃபர்ஸ்ட் 1000 போர்ட்டை மட்டும் ஐ திங்க் ப்ராப்பராக ஸ்கேன் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் அதுக்கு மேலே இருக்கிறதுலாம் ஜஸ்ட் ஒரு ரேண்டமான காமன் போர்ட்ஸ் மட்டும்தான் ஸ்கேன் பண்ணணும்னு நினைக்கிறேன். எனக்கு கன்ஃபார்மாக தெரியல, பட் மேபி அதனால் டேஷ் பி டேஷ் யூஸ் பண்ணோம் அப்படின்னா எல்லா போர்ட்டையும் ஸ்கேன் பண்ணும். அதனால் டேஷ் பி டேஷ் இப்போ சப்மிட். ஓகே, ஸோ இது கரெக்ட் தான். ஓகே, நெக்ஸ்ட் பார்ட் இஃப் ஐ வாண்ட் டு எனேபிள் யூசிங் அ ஸ்கிரிப்ட். ஓகே, ஜஸ்ட் இன்க்ளூட் த ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் த ஸ்விட்ச் வித் அவுட் த ஸ்பெசிஃபிகேஷன். ஒரு ஸ்கிரிப்ட் வச்சு ரன் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்றது, இதுக்கு வந்துட்டு நம்ம நார்மல் ஹெல்ப் இதுலேயே பார்க்கலாம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஒரு ஸ்கிரிப்ட் ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னா டேஷ் ஸ்கிரிப்ட் ஈக்குவல் டு அப்படின்னு சொல்லி நம்ம கொடுப்போம். அண்ட் அந்த மோஸ்ட்லி அந்த ஈக்குவல் டு தேவைப்படாது. டேஷ் டேஷ் ஸ்கிரிப்ட் ஈக்குவல் டு டிஃபால்ட் டேஷ் எஸ்சி அப்படின்றது. ஸோ பேசிக்காக வெறும் டேஷ் டேஷ் ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்தா போதும். அதனால் டேஷ் டேஷ் ஸ்கிரிப்ட். ஓகே, சப்மிட். ஓகே, நெக்ஸ்ட் வந்து வாட் இஃப் ஐ வாண்ட் டு ரன் ஆல் த ஸ்கிரிப்ட்ஸ் அவுட் ஆஃப் த வல்னரபிலிட்டி கேட்டகரி. ஓகே, இது வந்து இங்கே இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, இங்கே இல்லை. ஸோ மேன் பேஜ்லேயே சர்ச் பண்ணுவோம். இப்போ என்மேப் ஸ்கிரிப்டிங் இன்ஜினில் பார்த்தோம் அப்படின்னா என்எஸ். ஓகே, நம்ம கரண்ட்லி டிஃபைன்டு கேட்டகரிஸ் வந்துட்டு அண்டு வல்ன் அப்படின்ற கீவேர்டு யூஸ் பண்ணி நம்ம ஸ்கேன் பண்ணோம் அப்படின்னா இருக்கிற எல்லா வல்னரபிலிட்டியும் ஸ்கேன் பண்ணோம். அதாவது டேஷ் டேஷ் ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரீவியஸாக ஸ்கிரிப்ட் எனேபிள் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் விஓஎல்என் சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா இது கண்டிப்பாக கரெக்டாக தான் இருக்கும். இப்போ ஹிண்ட் என்னென்னு பார்த்துடலாம். The vulnerability category is referenced as vuln in this case. So, dash dash script போட்டு space விட்டு vuln அப்படின்னு மட்டும் கொடுத்தா போதும். நெக்ஸ்ட் பார்ப்போம், வாட் ஷுட் ஐ இன்க்ளூட் இஃப் ஐ டோன்ட் வாண்ட் டு பிங் த ஹோஸ்ட். பிங் பண்ணக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு அதுக்கும் இங்கே நம்ம இதிலே தேடி பார்ப்போம். இது வந்து ஹோஸ்ட் டிஸ்கவரி கீழ இருக்கும். ஹோஸ்ட் டிஸ்கவரி கீழே பார்த்தீங்கன்னா டேஷ் பிஎன் அப்படின்றது ஒரு ஆப்ஷன், ட்ரீட் ஆல் ஹோஸ்ட் ஆஸ் ஆன்லைன், ஸ்கிப் ஹோஸ்ட் டிஸ்கவரி. ஸோ பிங் ஆப்ஷன் எதுக்கு அப்படின்னா, ஒரு சர்வரில் ஒரு பர்டிகுலர் போர்ட்டை வந்து இப்போ நம்ம பிங் பண்ணுறோம் அப்படின்னா, அந்த பிங் ரிக்வெஸ்ட் வந்து வந்தால் தான் அந்த போர்ட் வந்து ஆக்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி என்மேப் வந்து அதை ஸ்கேன் பண்ணும். ஒரு சில சமயம் வந்து சம்டைம்ஸ் சர்வர் வந்து செக்யூராக இருக்கணும் அப்படின்றதுக்காக நெட்ஒர்க் அட்மின் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அந்த போர்ட்டில் வந்து யாராவது பிங் ரிக்வெஸ்ட் கொடுத்தா அதை வந்து ரிப்ளை அந்த பிங்குக்கு வந்து ரிப்ளை பண்ணாத மாதிரி செட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அப்போ நம்ம நார்மலாக என்மேப்பில் ஸ்கேன் பண்ணோம் அப்படின்னா அந்த போர்ட் வந்து நம்ம ஸ்கேனிங்கில் வராது. ஸோ அதனால் அந்த போர்ட்டை எல்லா போர்ட்டுமே ஆக்டிவாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னா டேஷ் பிஎன் அப்படின்றது யூஸ் பண்ணணும். ஸோ அதனால தான் இஃப் ஐ டோன்ட் வாண்ட் டு பிங் த ஹோஸ்ட், இந்த ஹோஸ்ட்டை வந்து பிங் பண்ணாது ஆக்டிவாக இருக்குதுன்ற இதிலே எடுத்துப்போம். ஸோ அதனால் டேஷ் பிஎன் கொடுத்துட்டு சப்மிட் கொடுக்குறோம். அண்ட் ஓகே, அதுவும் கரெக்ட் தான். ஸோ இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் செக்ஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகே, ஸோ டாஸ்க் 2 வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம் என்மேப் குவிஸ் அப்படின்றது. இப்போ வந்துட்டு நம்ம தேர்ட் செக்ஷன் ஓப்பன் பண்ணுவோம், பெர்ஃபார்ம் சம் பேசிக் என்மேப் ஸ்கேனிங். ஓகே, ஒரு பேசிக்கான என்மேப் வந்து ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. லெட்ஸ் கோ அஹெட் அண்ட் ஸ்டார்ட் வித் த பேசிக்ஸ் சின் ஸ்கேன் அவுட் ஆஃப் தி பாக்ஸ். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சின் ஸ்கேன் வந்து நமக்கு கொடுத்துருக்குற இந்த பாக்ஸில், அதாவது மேலே பார்த்தீங்கன்னாலே தெரியும், நீங்கள் டிப்ளாய் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும். மேலே ஐபி அட்ரஸ் அப்படின்னு போட்டு ஒரு ஐபி வரும். உங்களுக்கு வந்து இது வேறு ஐபியாக இருக்கும், எனக்கு வேறு ஐபியில் இருக்குது. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் இதை காப்பி பண்ணிக்கிறேன். லெட்ஸ் கோ அஹெட் அண்ட் ஸ்டார்ட் வித் த பேசிக் பெர்ஃபார்ம் சின் ஸ்கேன். ஓகே, சின் ஸ்கேனுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து ஃபர்ஸ்ட் பார்த்துக்கலாம். அப்போ இது வந்துட்டு ஸ்கேனிங் டெக்னிக்ஸில் வரும். ஸ்கேனிங் டெக்னிக்ஸில் டிசிபி சின்னுக்கு எஸ்எஸ் அப்படின்றது. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா என்மேப் அப்படின்ற கமாண்ட் வந்து டைப் பண்ணிக்குவோம் ஃபர்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் டேஷ் எஸ் எஸ் இப்போ சப்மிட் கொடுப்போம். ஓகே, ஆன்சர் கரெக்ட். ஆஃப்டர் ஸ்கேனிங் திஸ் ஹவு மெனி போர்ட்ஸ் டு பி ஃபைண்ட் ஓப்பன் அண்டர் 1000. ஓகே, இப்போ வந்து
நம்ம ஆக்சுவலாக அந்த மிஷினை வந்து ஸ்கேன் பண்ண போகிறோம். ஸோ புது டெர்மினல் வந்து நம்ம ஓப்பன் பண்ணுறது என்ன பண்ணிக்கோங்க, அண்ட் இது வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கலாம். ஸோ nmap டேஷ் SS அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உங்கள் மிஷினோட ஐபி அட்ரஸ் வந்து ஜஸ்ட் பேஸ்ட் பண்ணிடுங்க. ஸோ இப்போ உங்களோட இந்த ஐபி அட்ரஸ் மட்டும் உங்களோடது மாறும், பட் முன்னாடி இருக்க இந்த என்வாப் டேஷ் எஸ்எஸ் அப்படின்றத சேமாக இருக்கும். இப்போ ஜஸ்ட் ஓகே ப்ரிவிலேஜ் வேணும் அப்படின்னு சொல்லுது. ஸோ அதனால் சூடோ என்வாப் எஸ்எஸ் ஓகே. அதுக்கப்புறம் உங்கள் ரூட் பாஸ்வேர்டை வந்து என்டர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து என்வாப் ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஒன்ஸ் இந்த ஸ்கேன் வந்து கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஓகே ஸ்கேன் முடிஞ்சு என்மேப் ஸ்கேன் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. நாட் ஷோன் வந்து 998 க்ளோஸ் ரிப்போர்ட்ஸ். ஸோ அது நம்ம தேவையில்லை. இப்போ வந்து ரெண்டு போர்ட் தான் ஓப்பனில் இருக்குது. ஒன்று வந்து டிசிபி, சாரி ஒன்று வந்து போர்ட் நம்பர் 22, இன்னொன்று போர்ட் 80. போர்ட் 80 வந்து யூஸ்வலாக HTTP போர்ட், அதாவது வெப் சர்வர். ஸோ அதனால் கண்டிப்பாக இதில் வந்து ஒரு வெப்சைட்டும் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ ஜஸ்ட்டு ஒரு இது ஓப்பன் பண்ணிட்டேன். ஜஸ்ட் அந்த ஐபி அட்ரஸ் அப்படியே பேஸ்ட் பண்ணோம் அப்படின்னா இதோ நம்மளுக்கு வந்து DVWA அப்படின்னு சொல்லி ஒரு வெப்சைட் வந்து வந்திருக்கு. DVWA அப்படின்னா ஒன்றும் இல்லை, டேம் வல்னரபிள் வெப் அப்ளிகேஷன். இது வந்து யூஸ்வலாக இந்த நீங்கள் பென்ட்ரெஸ்டிங் வந்து லேர்ன் பண்ணிங்க அப்படின்னா DVWAல லேர்ன் பண்ணியிருப்பீங்க. ஸோ இதுதான் வெப் சர்வராக இருக்குது. ஸோ இப்போ அதை நம்ம அப்புறமா பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட் போர்ட் வந்து டிசிபி. ஸோ டிசிபி அப்படின்றதுல ஓகே சாரி நெக்ஸ்ட் போர்ட் வந்து 22. 22ல் பார்த்தீங்கன்னா SSH இருக்குது. ஸோ SSH வந்து நம்ம உங்களுக்கு தெரியும், நம்ம ஷெல்லில் கனெக்ட் பண்ணுறதுக்கு. ஸோ SSHல வந்து ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ ஆஃப்டர் ஸ்கேனிங் ஜிஸ் ஹவு மெனி போர்ட்ஸ் டு பி ஃபைண்ட் 100,000 கீழே ரெண்டு போர்ட் தான் ஓப்பனில் இருக்குது. ஸோ அதனால் 2 கொடுத்துட்டு சப்மிட் கொடுக்குறோம். வாட் இஸ் த கம்யூனிகேஷன் ப்ரோட்டோகால் கிவன் ஃபார் தீஸ் ஃபாலோயிங் தீஸ் போர்ட் நம்பர்? போர்ட் நம்பர் வந்து டிசிபி ஆர் யூடிபி. டிசிபியா யூடிபி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ டிசிபின்னு நமக்கு தெரியும், பிகாஸ் இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸ்டேட் பார்த்தீங்கன்னா போர்ட் வந்து 22/TCP 80/TCP. ஸோ இதெல்லாமே டிசிபி போர்ட்ஸ் தான், அதனால் சப்மிட் கொடுத்துடலாம். பர்ஃபார்ம் சர்வீஸ் ஸ்கேன் வெர்ஷன். ஓகே சர்வீஸ் ஸ்கேன் வெர்ஷன் டிடெக்ஷன் ஸ்கேன். ஓகே ஸோ வாட் இஸ் த வெர்ஷன் ஆஃப் த சாஃப்ட்வேர் ரன்னிங் அந்த போர்ட் 22? ஸோ போர்ட் 22ல ரன் ஆகிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா SSH. இதோட வெர்ஷன் என்ன, SSH என்ன வெர்ஷனில் ரன் ஆகிட்டு இருக்கு அப்படின்றது வந்து இப்போ நம்ம கண்டுபிடிக்கணும். அண்ட் இப்போ வந்து வெர்ஷன் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம மேன் பேஜில் நம்ம ப்ரீவியஸாக பார்த்துருப்போம். ஓகே ஓகே சர்வீஸர் வெர்ஷன் டிடெக்ஷன் கரெக்ட் தான். டேஷ் எஸ்வி அப்படின்றது சர்வீஸ் வெர்ஷன் இன்ஃபோ வந்து ஃபைன் பண்ணும். ஸோ அதனால் சூடோ என் மேப் நம்ம ப்ரீவியஸாக கமெண்ட் பண்ண அதே தான் டேஷ் எஸ்எஸ். இப்போ அதுக்கப்புறம் டேஷ் எஸ்வி அப்படின்ற இன்னொரு எக்ஸ்ட்ரா ஆர்குமெண்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ரன் பண்ணுறோம். ஸோ ப்ரீவியஸாக அதான் அதே ஸ்கேனிங் தான். இப்போ வந்து சர்வீஸ் வெர்ஷனையும் சேர்த்து ஸ்கேன் பண்ணும். அண்ட் இது வந்து கொஞ்சம் ஸ்கேன் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிக்கோங்க. ஸோ அது ஸ்கேன் ஆகிறதுக்குள்ள நம்ம நெக்ஸ்ட் என்ன க்வெஸ்டின் அப்படின்றதை பார்த்தலாம். பர்ஃபார்ம் அக்ரெசிவ் ஸ்கேன், வாட் ஃப்ளாக் இசன்ட் செட் அண்டர் த ரிசல்ட்ஸ் ஆஃப் த போர்ட் 80? ஓகே ஸோ அக்ரெசிவ் ஸ்கேன்னா டேஷ் ஏ அப்படின்னு சொல்லி நமக்கு ப்ரீவியஸாக தெரியும். ஸோ ஹிண்ட் என்னன்னு பார்ப்போம். ஸ்டார்டிங் இன் ஹெச். ஓகே இப்போ நம்ம போர்ட் 20ல ஸ்டார்ட் வந்து நம்பர் 6. ஓகே ஸோ இப்போ இந்த ரெண்டு என்டியும் ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஓகே இப்போ வந்து நமக்கு போர்ட் 20ல பார்த்தீங்கன்னா டிசிபி ஓப்பன் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. வெர்ஷன் என்ன அப்படின்னு சொல்லி இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஓப்பன் SSH 6.6.LP1. ஸோ இதுதான் நமக்கு தேவையான வெர்ஷன் நம்பர். ஸோ 6.6.LP1. ஸோ இதை வந்து அப்படியே இங்கே பேஸ்ட் பண்ணுறோம், சப்மிட் கொடுக்குறோம். அண்ட் அது வந்து கரெக்ட் தான். ஓகே நெக்ஸ்ட் வந்து பெர்ஃபார்ம் அண்ட் அக்ரெசிவ் ஸ்கேன், வாட் ஃப்ளாக் இசன்ட் செட் அண்டர் த ரிசல்ட் ஆஃப் த போர்ட் 80? ஓகே அக்ரெசிவ் ஸ்கேன். ஓகே அதுவும் ரன் பண்ணுவோம். டேஷ் அக்ரெசிவ் ஸ்கேன் ரன் பண்ணுறதுக்கு வந்து நம்ம மித்த ஃப்ளாக்லாம் கொடுக்கணும் கூட அவசியம் இல்லை. ஜஸ்ட் சூடோ என்மேப் டேஷ் ஏ மட்டும் கொடுத்தா போதும். அண்ட் இப்போ அவுட்புட் என்ன வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே நெக்ஸ்ட் வந்து பெர்ஃபார்ம் ஸ்கிரிப்ட் ஸ்கேன் ஆஃப் வல்னரபிலிட்டி. ஓகே அதுக்கப்புறம் வாட் டினைல் ஆஃப் சர்வீஸ் டாஸ் அட்டாக் இன் த பாக்ஸஸ் சசப்டபிள் டு? ஓகே இது வந்து நம்ம ரிசல்ட் வந்ததுக்கப்புறமா என்ன மீன் பண்ணுது அப்படின்றத பார்க்கலாம். பட் இந்த ஸ்கேன் வந்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், பிகாஸ் அக்ரெசிவ் ஸ்கேன் அப்படின்றது எல்லா சர்வீஸும் ஸ்கேன் பண்ணும். லைக் சர்வீஸ் வெர்ஷன் அப்புறம் ஸ்கிரிப்ட் எல்லாமே ஸ்கேன் பண்ணுறதுனால இந்த ஸ்கேன் மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும். ஒன்ஸ் வந்து ஸ்கேன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, ஸ்கேன் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா இப்போ இங்கே என்ன கேட்டிருக்காங்க, 5th க்வெஸ்சன் பார்ப்போம். வாட் ஃப்ளாக் இசன்ட் செட் அண்டர் த ரிசல்ட்ஸ் ஃபார் போர்ட் 80? போர்ட் 80ல வந்து என்ன ஃப்ளாக் வந்து செட் பண்ணல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அது இங்கேயே பார்க்கலாம். HTTP குக்கி ஃப்ளாகு கீழே இங்கே எழுதியிருக்கு. HTTP ஒன்லி ஃப்ளாக் இஸ் நாட் செட் அப்படின்னு சொல்லி. ஸோ HTTP ஒன்லி அப்படின்றத ஆன்சர். ஸோ இதை ஜஸ்ட் அப்படியே காப்பி பண்ணி HTTP ஒன்லி சப்மிட். ஓகே ஸோ பெர்ஃபார்ம் ஆச்சு. பெர்ஃபார்ம் ஸ்கிரிப்ட் ஸ்கேன் ஆஃப் வல்னரபிலிட்டி. ஓகே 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 இப்போ நம்ம டேஷ் ஏ கொடுத்துருக்கோம். டேஷ் ஏல வந்துட்டு இது
ஓகே, வல்னரபிலிட்டி ஸ்கேன் மட்டும் பண்ணல. ஸோ வல்னரபிலிட்டி ஸ்கேன் எப்படி பண்ணணும் அப்படின்றதையும் இப்போ அப்படியே பார்த்துடலாம். நம்ம ஆல்ரெடி பார்த்துக்க மாதிரி தான், டேஷ் டேஷ் ஸ்கிரிப்ட் வல்ன், ஓகே டேஷ் டேஷ் ஸ்கிரிப்ட் வல்ன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஐபி அட்ரஸ்க்கு என்டர் பண்ணுறோம். இப்போ இதை என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு காமன் என்னென்ன வல்னரபிலிட்டிலாம் நம்ம என்மேப் டேட்டாபேஸில் இருக்குதோ அந்த ஸ்கிரிப்ட் எல்லாமே ஸ்கேன் பண்ணி, ஸோ இதில் ஏதாவது வல்னரபிளா அப்படின்றத வந்து நம்மளுக்கு ரிசல்ட்டாக ப்ரொவைட் பண்ணும். ஸோ இந்த ஸ்கேனும் கொஞ்சம் டைம் எடுக்கும், கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே, அப்புறம் இன்னொரு ட்ரிக் என்ன அப்படின்னா, நீங்கள் என்மேப் ஸ்கேன் ஆகிட்டு இருக்கும்போது ஜஸ்ட் என்டர் டைப் பண்ணீங்க அப்படின்னா எவ்வளோ ஸ்கேன் வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது அப்படின்றதும் அது பிரிண்ட் பண்ணும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன் அண்டர் கோயிங் ஸ்கிரிப்ட் ஸ்கேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன சிங்கி டைமிங் அபவுட் எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு அப்படின்ட்டு 98% கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரிமைனிங் செகண்ட்ஸ் அப்படின்னு காட்டுது. ஸோ 4 seconds, இது மேபி அக்யூரேட்டாக இல்லாமல் கூட இருக்கலாம், பட் ஜஸ்ட் பேக்கெண்டில் என்ன நடக்குது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான இதாக இருக்கும். ஓகே, இப்போ என்மேப் ஸ்கேன் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு, பட் இதில் நீங்கள் ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான வல்னரபிலிட்டி வந்து இதில் ப்ராப்பராக கிடைக்கல, பிகாஸ் மேபி எனக்கு நெட்ஒர்க் இஷ்யூனால அது ப்ராப்பராக கிடைக்கலன்னு நினைக்கிறேன். அண்ட் ஆல்சோ ஸ்கேன் டைமு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே லாங்காக இருந்தது. ஸோ மேபி உங்களுக்கு நெட்ஒர்க் இஷ்யூ இல்லாமல் ப்ராப்பராக இருந்தது அப்படின்னா அவுட்புட் வந்து கரெக்டாக வரும். ஸோ நான் ப்ரீவியஸாக ஓகே, ஸோ இப்போதைக்கு இதில் பார்த்தீங்கன்னா நிறைய சிவி மட்டும்தான் டிஸ்க்ளோசர் பண்ணியிருக்காங்க, அண்ட் அந்த மேபி அந்த சிவி யூஸ் பண்ணி இதை இந்த ஹேக் பண்ண ட்ரை பண்ணலாம். பட் நமக்கு தேவை வந்து பர்ஃபார்ம் பை டினைல் ஆஃப் சர்வீஸ் அட்டாக் அப்படின்றது தான் கேட்டிருக்காங்க. ஸோ குவஸ்டின் ஹஸ் பின் ப்ரொவைடட் இன் த ஹிண்ட். ஸோ ஆன்சர் வந்து ஆல்ரெடி ஹிண்ட்டில் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பிகாஸ் வல்னரபிலிட்டி ஸ்கேன் வந்து கொஞ்சம் டைம் ஆகும், அண்ட் ஹிண்ட் என்ன பார்த்தோம் அப்படின்னா சொல்யூஷன் அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க, HTTP ஸ்லோ லோரிஸ் செக் அப்படின்றது. ஸோ மேபி உங்களுக்கு நெட்ஒர்க் வந்து நல்லா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருந்தது அப்படின்னா இந்த அவுட்புட் வந்து நீங்கள் என்மேப்லேயே பார்க்கலாம். ஸோ HTTP ஸ்லோ லோரிஸ் செக் சப்மிட் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஸோ சப்மிட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஜஸ்ட் நம்ம இந்த ரூம் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இந்த ரூம் கம்ப்ளீட் பண்ணதுனால கங்க்ராச்சுலேஷன்ஸ், யூ ஹவ் கம்ப்ளீட்டட் திஸ் ரூம் அப்படின்ட்டு. அண்ட் இதை வந்து நீங்கள் ஃபேஸ்புக்கில் இல்லை எதுலையோ ஷேர் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். ஸோ அதை ஒன்ஸ் க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து டெர்மினேட்டுன்ற ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ ஓகே, ஸோ என்மேப் அப்படின்ற ரூமை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இது போக வேறு ஏதாவது ரூமில் வந்து உங்களுக்கு ஏதாவது ட்ரபிள் இருந்தது அப்படி இல்லைன்னாலும் இந்த ஆக்டிவிட்டிஸ் பேஜுக்கு போங்க, போய் வேறு ரூம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஏதாவது ரூமில் வந்து ஏதாவது ஹெல்ப் வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், அண்டு வேறு ஏதாவது ரூமோட கைட் வேணும்னா அப்படின்னாலும் கேளுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.